இன்றைய விடுதலையில் முதல் பக்கத்தில் தலைப்புச் செய்தியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ராசா அவர்களது அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அமித்ஷா சொன்ன அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்து ராசா அவர்கள் தமது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைய தலையங்கம் தமிழ்நாட்டில் பார்ப்பனர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்வதற்கு பதிலடியாக வந்திருக்கிறது. பார்ப்பனர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பில்லை என்று சொல்வது அது ஒரு பேச்சல்ல, அது ஒரு பிதற்றல் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மேனாள் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். நிபந்தனைகளை இயக்காக்கப்பட்டால் காசா நகரம் அழிக்கப்படும் என்று ஹமாஸுக்கு இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. டெல்லியில் பொது இடங்களில் நாய்களுக்கு உணவளிக்க உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. திருச்சியில் பெரியார் மருந்தியல் கல்லூரியில் ஆய்வுக்கு பயன்படும் விலங்குகளை பராமரிப்பதற்கான விலங்குகள் பராமரிப்பு புதிய கூடத்தினை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தலைமையில் அமைச்சர் KN நேரு அவர்கள் திறந்து வைத்தார்.